ஒரு எல்லாத்தையுமே வந்து ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டு ஆக்கிட்டோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து என்னன்னா, இங்கே வந்து எதையும் ஒரு முறை எப்படியாவது வந்து வெற்றி பெறணும், இந்த மனப்பான்மையை வளர்த்துட்டோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் இது வந்து முன்னாடிலாம் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருந்ததுன்னா அதில் வந்து நீங்கள் வந்து வெறும் படிப்பு மட்டும் இருக்காது. நாங்கள் எஸ்எஸ்எல்சி எழுதும்பொழுது பப்ளிக் எக்ஸாமில் காலையில் ஒரு எக்ஸாம், மத்தியானம் ஒரு எக்ஸாம், மறுநாள் காலையில், மறுநாள் மதியானம், மறுநாள் காலையில், இது மாதிரி தொடர்ந்து, அதாவது பேக் டு பேக். அதாவது என்ன இதுன்னு தமிழ் ஃபஸ்ட்டு, தமிழ் செகண்டு, இங்கிலீஷ் ஃபஸ்ட்டு, இங்கிலீஷ் செகண்டு, இந்த மாதிரி தான் வரும். ஒரு கேப்பே இருக்காது. ஆனால் அது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்னா